கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மத்தேயு 26 அதிகாரம் 10 வசனம். இயேசு அதை அறிந்து அவர்களை நோக்கி, நீங்கள் இந்த ஸ்திரீயை ஏன் தொந்தரவுபடுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியையை செய்திருக்கிறாள் என்றார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தருக்கு நற்கிரியைகளை செய்வோமாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெத்தானியாவில் குஷ்டரோகியாயிருந்த சீமோன் என்பவனுடைய வீட்டிலே இருக்கையில் ஒரு ஸ்திரீ மிகவும் விலையேறப்பெற்ற பரிமள தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து இயேசுவின் தலையின் மேல் ஊற்றினாள். இதை கண்ட சீசர்கள் விசனமடைந்து, இந்த வீண் செலவு என்னத்திற்கு? இந்த தைலத்தை உயர்ந்த விலைக்கு விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்றார்கள். இயேசு அதை அறிந்து அவர்களை நோக்கி, நீங்கள் இந்த ஸ்திரீயை ஏன் தொந்தரவுபடுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியையை செய்திருக்கிறாள் என்றார். இயேசு கிறிஸ்து தனக்கு நேரிடப் போகிற காரியங்களை முன்கூட்டியே சீசர்களுக்கு அறிவித்துக் கொண்டே இருந்தார். தன்னை பிடித்து பாடுகளுக்கு உட்படுத்தி மரணத்திற்கு ஒப்புக் கொடுப்பார்கள், தான் மரணத்திலிருந்து உயிரோடு எழும்புவேன் என்று மிகவும் தெளிவாக தம்முடைய சீசர்களுக்கு முன்னறிவித்திருந்தார். ஆனாலும் சீசர்கள் இதை மனதில் வைத்து சிந்திக்காமலேயே இருந்தார்கள். இயேசுவின் சிலுவை மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலின் மீது அவர்கள் கவனமாயிருக்கவே இல்லை. இந்த ஸ்திரியோ பரிமள தைலம் நிறைந்த வெள்ளைக்கல் பரணியை தன்மீது ஊற்றினதற்காக இயேசு, இவள் இந்த தைலத்தை என் சரீரத்தின் மேல் ஊற்றினது என்னை அடக்கம் பண்ணுவதற்கு ஏதுவான எத்தனமான செய்கையாயிருக்கிறது என்று சாட்சி கொடுக்கிறார். அந்த ஸ்திரீ இயேசுவின் மரணத்தை முன்கூட்டியே அறிந்திருந்தவள் என்பதை பற்றி வேதம் இங்கே குறிப்பிடவே இல்லை. பிரியமானவர்களே, அந்த ஸ்திரீயானவள் விலையேற பெற்ற தைலத்தை இயேசுவின் மேல் ஊற்றினாள். இன்றோ நாம் கர்த்தருக்கு பிரியமானதான விலையேற பெற்றதாயிருக்கிற நம்முடைய வாழ்க்கையை அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுப்போமாக. நம்முடைய ஜீவனையே கிறிஸ்துவுக்காக ஊற்றிவிட சித்தமுள்ளவர்களாய் மாறுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உமக்கு பிரியமானவைகளை செய்ய நீர் எங்களுக்கு கற்றுத்தருவீராக. உம்முடைய நாமத்திற்கு மகிமையாக நாங்கள் ஜீவிக்கும்படிக்கு கிருபை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.